1982 கையில் 5 பைசா கூட இல்லாமல் அடுத்து என்ன தொழில் செய்து சம்பாதிப்பது என்று கூட தெரியாமல் இருந்த ஒருவர் அடுத்த 10 ஆண்டுகளில் அம்பானியை விட அதிக வருமான வரி கட்டும் ஆளாக மாறுகிறார். அதே நபர் 2002ஆம் ஆண்டு தொடங்குவதற்கு முந்தைய நாள் இரவில் ஒரு கைதியாக அரசு மருத்துவமனை நாற்காலியில் அமர்ந்தபடியே அருகே யாருமே இல்லாத சூழலில் இறந்தும் போகிறார். ஒரு த்ரில்லர் சினிமாவுக்கு கொஞ்சமும் சளைக்காத உண்மை சம்பவம் இது. அவருக்கு என்ன நடந்தது, அவரால் தான் என்ன நடந்தது என அடுக்கடுக்காக கேள்விகள் விரிய ஒரு வியப்பின் மேலோட்டத்துடன் பார்த்தவர்களை விட ஆழ கவனித்தவர்களுக்கு மட்டுமே இந்தியா எனும் பெருந்தேசம் எதிர்கொண்ட பொருளாதார சுரண்டல் கண்ணுக்கு தெரிய வந்தது. ஆம், அதற்கு அப்போது சொல்லப்பட்ட பெயர் பிக் புல் மோசடி. அதென்ன பிக் புல் மோசடி? அதை பற்றி தற்போது பேச வேண்டிய அவசியம் என்ன என கேள்விகள் எழலாம். உண்மையை சொல்வதென்றால் அமெரிக்காவில் பங்குச்சந்தை மோசடியில் ஈடுபட்ட பெர்னார்ட் லாரன்ஸ் மெடாஃப் என்பவரை போன்று இந்தியாவில் ஹர்ஷத் மேத்தா என்று சுருக்கமாக சொல்லிவிட முடியும். 1992க்கு முன்பு வரை இந்தியாவில் இப்படி ஒரு பெயரை யாரும் கேட்டிருக்கவில்லை. செய்தித்தாள்கள் இந்தியாவின் மிக பெரும் ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக பக்கம் பக்கமாக எழுதி தள்ளினர். மோசடி சாம்ராஜ்யம் ஒன்று முடிவுக்கு வந்துள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவித்தனர். அதற்கு முன்பும் ஊழல் குற்றச்சாட்டுகள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் 1992ஆம் ஆண்டில் இதுதான் பெரிய ஊழல். அரசை வழிநடத்தும் அதிகாரம் பெற்றவர்களே அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அதிகார மமதையில் ஊழலில் திளைத்ததையும் அதிகாரிகளின் துணையுடன் பல லட்சம் கோடிகளை தின்று செரித்ததையும் கடந்த காலத்தில் நிறையவே பார்த்திருக்கிறோம். போபஸ் ஊழல், மாட்டுத்தீவன மோசடி, சத்தியம் நிதி நிறுவன ஊழல், சுரங்க மோசடி, காமன்வெல்த் ஊழல் என தினுசாக ஊழல் குற்றச்சாட்டுகள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. விஜய் மல்லையா தொடங்கி மெகுல் சோக்சி வரை பலரும் பல வகையில் நிதி மோசடியை அரங்கேற்றியுள்ளனர். நீரவ் மோடியின் 11,600 கோடி ரூபாய் மதிப்பிலான ஊழல் நாட்டிலேயே மிகப்பெரிய வங்கி மோசடியாகவும் பார்க்கப்படுகிறது. இவற்றிலிருந்தெல்லாம் மாறுபட்டு அதே நேரத்தில் கவனிக்கத்தக்க ஒரு மோசடியாக மக்களை அதிர வைத்தது பிக் புல் மோசடி. யார் இந்த ஹர்ஷத் மேத்தா? பாட்ஷா படத்தில் வரும் ரகுவரன் மாதிரி எப்படி இந்த மோசடியை அவரால் அரங்கேற்ற முடிந்தது? எப்படி கணக்கு தணிக்கை துறையின் கண்களுக்கு புலப்படாமல் போனது? இப்படி 1000 கேள்விகளுடன் தோண்டி துருவிக் கொண்டிருந்த புலனாய்வு அமைப்பான சிபிஐயின் கைகளில் இருந்த விசாரணை பக்கங்கள் ஒவ்வொன்றாக புரள ஆரம்பித்தன. ஒரு பெரும் பாய்ச்சலின் உண்மை முகம் வெளிச்சத்திற்கு வர தொடங்கியது. செல்போன், கணினி சகிதம் கண்ணில் விளக்கெண்ணை விட்டு பார்த்து கொண்டிருக்கும் தற்போதைய டிஜிட்டல் யுகத்திலேயே பல்வேறு மோசடிகள் அரங்கேறி வரும் சூழலில் 1992ஆம் ஆண்டு 7,400 கோடி ரூபாய் அளவிற்கு பங்குச்சந்தையில் மோசடி நடந்திருப்பதாக முதலில் தகவல் வெளியான போது பிரதமர் நரசிம்மராவ் தொடங்கி நாட்டின் கடைக்கோடியில் உள்ள ஏழை குடிமகன் வரை அத்தனை பேரும் உறைந்து போனார்கள். பங்குச்சந்தையில் புழங்குவது என்றாலே அது ஏதோ பெரிய தொழில் என்ற கருதுகோள் பரவியிருந்த காலம் அது. இப்போது போன்று யாரும் எளிதாக பங்குச்சந்தையில் நுழைந்து விடவும் முடியாது. வணிகம் குறித்த புரிதல் இல்லாமல் அதன் அடிப்படையை புரிந்து கொள்ளவும் முடியாது. ஏன், இப்போதும் கூட பங்குச்சந்தையில் தொடர்ந்து முதலீடு செய்பவர்கள் பலருக்கும் முழுமையாக எதுவும் தெரிவதுமில்லை. பங்குகளை வாங்குகிறோம், லாபம் வருகிறதா, அத்துடன் சரி. அதில் என்ன நடக்கிறது எதுவும் தெரியாது. இப்படி புரியாமல் இருக்கும் வர்த்தகத்தை உடைத்து அனைவருக்கும் புரியும் வகையில் எளிமைப்படுத்த வேண்டும் என்பதில் அப்போதைய காங்கிரஸ் அரசு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அதற்கு காரணம் ஆங்கிலேயர்களுக்கு பிந்தைய காங்கிரஸ் அரசின் பொருளாதார கொள்கையில் மாற்றங்கள் ஏதும் செய்யப்படாமல் இருந்ததுதான். ஆகையால்தான் அந்நிய முதலீடு ஏதும் இந்தியாவிற்குள் நுழைவதற்கான வாய்ப்பில்லாமல் பொருளாதார தடுமாற்றத்தை எதிர்கொண்டது இந்தியா. அதை மாற்ற வேண்டும் என்கிற சிந்தனை இந்திரா காந்தி ஆட்சியில்தான் முளைவிட்டது என்றாலும் அதனை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு ராஜீவ்காந்தி தொடங்கி நரசிம்மராவின் கைகளுக்கு வந்து சேர்ந்திருந்தது. அப்படித்தான் தொழில்துறையில் ஒழுங்குமுறை கட்டுப்பாடுகளை தளர்த்துவது, ஏற்றுமதி கட்டணங்களில் மாற்றங்களை அனுமதிப்பது, இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது என 1991 மத்திய அரசு புதிய செயல்பாடுகளை முன்னெடுத்தது. சொல்லப்போனால் திறந்த பொருளாதார கொள்கையை நோக்கி இந்தியா அப்பொழுதுதான் தவழவே ஆரம்பித்திருந்தது. அந்த தருணத்தில்தான் பங்குச்சந்தை மோசடி அம்பலமாகி மோசடியில் ஈடுபட்ட ஹர்ஷத் மேத்தா மும்பை காவல் நிலையத்தின் விசாரணை அறையில் படுக்க வைக்கப்பட்டிருந்தார். நிதி ஆலோசனை முதல் சினிமா பத்திரிகைகள் வரை அனைத்திலும் ஆதர்ச நாயகனாக சித்தரிக்கப்பட்டிருந்த ஹர்ஷத் மேத்தா கைது என்பது சாதாரண விஷயமல்ல. அவரது அத்தனை பிம்பத்தையும் அடித்து நொறுக்கி இருந்தது கைது நடவடிக்கை. மிரண்டு போனது மத்திய அரசு. மோசடி விவகாரம் எதிர்க்கட்சிகளின் காதுகளை எட்ட வெகுநேரம் ஆகாது என்கிற நிலை. அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கையின்மை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் தீர்க்கமாக இருந்தார் பிரதமர் நரசிம்மராவ்.
பங்குச்சந்தை மோசடி குறித்து முழு விவரம் எனக்கு வேண்டும் என அப்போது நிதித்துறை செயலராக இருந்த மான்டேக் சிங் அலுவாலியாவை அழைத்து விவரிக்க அடுத்த சில நிமிடங்களில் அனைத்தும் வந்து சேர்ந்தன. கூடவே காவல்துறை அளித்த 2 அறிக்கைகளும் வந்து சேர்ந்தன. சிறப்பு நீதிமன்றத்தை அமைத்த கையோடு விசாரணை நடத்தி குற்றவாளிகளை தண்டிக்க உத்தரவிட்ட பிரதமர் செபி அமைப்புக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கியும் உத்தரவிட்டார். உடனே தொடங்கிவிட்டது செபியின் ஆட்டம். பங்குச்சந்தை தரகர்கள் அனைவரும் செபியிடம் கட்டாயம் பதிவு செய்து உரிமம் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று உத்தரவு. தொழில் முனைவோருக்கு அனுமதி, அந்நிய முதலீட்டுக்கு அனுமதி, தனியார் நிறுவனங்கள் வெளிநாடுகளில் இருந்து நிதியுதவி பெறும் வசதி என செபி சீர்திருத்த செயல்பாடுகளை முன்னெடுத்தது. ஒரு பக்கம் வங்கி நடவடிக்கை, பங்குச்சந்தை முதலீடுகளுக்கு கடிவாளம் போட்டுக்கொண்டே ஹர்ஷத் மேத்தாவின் பின்புலம் குறித்த விசாரணையை தொடங்கியது மத்திய அரசு. ஹர்ஷத் சாந்திலால் மேத்தா என்ற இயற்பெயரை கொண்ட ஹர்ஷத் மேத்தா குஜராத் மாநிலத்தின் ராஜ்கோட் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஜெயின் சமூகத்தைச் சேர்ந்த குடும்பத்தில் 1954ஆம் ஆண்டு பிறந்த மேத்தாவின் சிறுவயது வாழ்க்கை கிழக்கு மும்பையில் தொடங்கியது. மும்பையின் லஜ்பத் ராய் கல்லூரியில் வணிகவியல் துறையில் இளங்கலை கல்வி. சிறு வயதிலேயே எதிர்காலத்தில் பணக்காரர் ஆக வேண்டும் என்கிற எண்ணத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஹர்ஷத் மேத்தாவை அவரது இளவயது வாழ்க்கை வாழ்ந்தால் கோடீஸ்வரராக வாழ வேண்டும் என்கிற வெறி கொண்டவராக மாற்றியது. பனியன் விற்பதில் தொடங்கி வைரங்களை தரம் பிரிப்பது வரை கிடைத்த வேலைகளையெல்லாம் பார்த்தாலும் பணம் மட்டும் போதவில்லை என்பதுதான் மேத்தாவின் கவலை. நியூ இந்தியா காப்பீடு நிறுவனத்தில் சாதாரண காசாளராக பணிபுரிந்து கொண்டிருந்த போதுதான் மேத்தாவின் வாழ்க்கை புயலின் திசையில் பயணிக்க ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் ஒரு முதலாளிக்கு கீழே ஊழியராக பணி செய்தவர் பங்குச்சந்தை எப்படி இயங்குகிறது என்பதை கற்றுக்கொண்டு சிறிது காலத்திலேயே தனி நிறுவனம் தொடங்கும் அளவிற்கு உயர்ந்தார். எந்த பங்கு எப்போ ஏறணும் எப்போ இறங்கணும் என்று சிலர் முடிவு செய்வதை கவனிக்கிறார். ஒரு நிறுவனம் தமது பொருட்களின் விலையை கூட்டும் போது தாமாகவே அவை விற்பனையாகும் விகிதமும் குறைந்து விடுவதை கவனித்தார். அப்போது பங்குச்சந்தையில் அந்த பொருளின் மதிப்பு குறைவதையும் நோட்டமிட்டார். நாம் அதே பங்குகளை அதிக அளவு விலைக்கு வாங்கி வைத்திருந்தால் அடுத்து விலை குறையும் போது நமக்கு நஷ்டமாகும். ஆக அந்த நிறுவனம் தமது பொருட்களின் விலையை எப்போது கூட்டப் போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருந்தால் அப்படி பொருட்களின் விலையை ஏற்றுவதற்கு முந்தைய நாளிலேயே நம்மிடம் உள்ள பங்குகளை அதிக விலைக்கு விற்று லாபம் பார்க்கலாம். அவற்றை வாங்குகிறவர்களுக்கு நஷ்டம் என்றாலும் விற்றவருக்கு லாபம் என்பதுதான் ஹர்ஷத் மேத்தாவின் எழுதப்படாத விதி. அதெல்லாம் சரிதான். ஆனால் விலை கூடுவதை எப்படி முன்கூட்டியே தெரிந்து கொள்வது? அங்குதான் மோசடியை அரங்கேற்றினார் மேத்தா. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தில் பெரிய பதவியை வகிக்கும் ஒருவரை கைக்குள் போட்டு கொண்டால் நிறுவனம் எப்போது என்ன முடிவை எடுத்தாலும் முன்கூட்டியே மேத்தாவுக்கு தகவல் வந்துவிடும். அதற்கேற்ப பங்குகளை வாங்கலாம், விற்கலாம், லாபம் பார்க்கலாம். இது மட்டுமன்றி அந்த நிறுவனத்தில் வேலை நிறுத்தம் எப்போது நடக்கப் போகிறது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களையும் திட்டமிட்டு பணத்தை கொடுத்து ஆட்களை அமர்த்தினார். அந்த நிறுவனத்தில் தயாரிப்பு நடக்காத பட்சத்தில் நிச்சயம் விற்பனை குறையும். அதுபோன்ற நேரங்களிலும் சம்பந்தப்பட்ட பங்குகளை முன்கூட்டியே விற்று லாபம் பார்க்கலாம். உள்ளடி வேலைகள் ஒரு சாம்பிள் தான். சொல்லப்போனால் இது மிகவும் சின்ன லெவல் ஊழல்தான். உண்மையில் உற்பத்தி செய்யாமல் ஒரு தொழிலாளி கூட வேலையும் செய்யாத 10க்கு 10 அறையை வாடகைக்கு பிடித்து அதை ஒரு நிறுவனமாக பதிவு செய்து அதன் பெயரில் சில 100 ஷேர்களை ஒருவர் வாங்குகிறார் என வைத்துக் கொள்வோம். அடுத்த 10 நாட்களில் அந்த பங்குகளின் மதிப்பு கூடுகிறது. தொடர்ச்சியாக அந்த பங்குகள் அதிகம் விற்கப்படுகின்றன. பங்குகளின் விலையும் நிதானமாக ஏறுகின்றன. ஏதோ புது நிறுவனம் போல என நினைத்துக்கொண்டு ஆர்வமாக மற்றவர்களும் அந்த பங்குகளை வாங்கத் தொடங்குவார்கள். திடீரென அந்த பங்குகளின் விலை ராக்கெட் வேகத்தில் அதிகரிக்கும். எல்லோருமே அந்த நிறுவன பங்குகளை பற்றித்தான் பேசுவார்கள். அதன் விலை உச்சத்தில் இருக்கும்போது ஒருவர் மட்டும் தன் வசமுள்ள அந்த பங்குகளை மொத்தமாக விற்கிறார். எவன்டா அவன் இந்த நேரத்தில் இந்த பங்குகள் எல்லாத்தையும் விற்கிறான், முட்டாள் என்று எல்லோரும் நினைக்கும் போது அந்த பங்குகளை விற்று முடித்திருப்பார் மேத்தா. ஆனால் அடுத்த நாளிலிருந்து அந்த பங்குகளின் விலை குறைய ஆரம்பிக்கும். அப்புறம்தான் தெரிய வரும் அப்படி ஒரு நிறுவனமே கிடையாதென்று. 1991ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 1000 புள்ளிகளாக இருந்த மும்பை பங்குச்சந்தை குறியீட்டன் அடுத்த ஓராண்டிற்குள் 4500 எட்டியது. ஒரே ஆண்டில் அசுர வளர்ச்சி. குறிப்பாக வணிக கட்டுரைகள் எழுதி கொண்டிருந்த சுசிதா தலால் என்கிற பெண் நிருபருக்கு பலத்த சந்தேகம். அத்துடன் பங்குச்சந்தையின் சூப்பர் ஸ்டாராக கருதப்பட்ட ஹர்ஷத் மேத்தா குறித்து வெளியான தகவல்களும் சந்தேகத்தை கிளப்பின. உண்மையில் பங்குச்சந்தை குறியீட்டின் அசுர வளர்ச்சியை கணித்து பங்குகளை ஆய்வு செய்து ஹர்ஷத் மேத்தா முதலீடு செய்ததாகவே அனைவரும் கருதினர். ஆகையாலேயே அவரை பிக்புல் என்று அழைத்தது பங்குச்சந்தை உலகம். குறுகிய நாட்களில் கோடீஸ்வரராக வேண்டும் என்கிற இவரின் எண்ணம் பங்குச்சந்தையையே புரட்டி போட வைத்தது.
தான் வைத்ததுதான் சட்டம் என்பது போன்று பங்குச்சந்தை உலகத்தை மேத்தா ஆக்கிரமித்ததை வெளிப்படுத்த மும்பை மிருகக்காட்சி சாலையில் உள்ள கரடிகளுக்கு வேர்க்கடலை கொடுத்து கரடியை காளை வென்றுவிட்டதாக கைகளை உயர்த்தி காண்பித்த புகைப்படம் வெளியாகி பேசுபொருளாக மாறியது. மேத்தாவிடமிருந்த பண ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக புகழ் போதையாக மாறியிருந்தது. பத்திரிகைகள் சூழ எப்போதும் பந்தாவாக எல்லோரும் எதிர்பார்க்கும் நபராக வலம் வருவது ஒரு சுகம்தானே. அந்த சுகத்தை தான் அனுபவித்தார் மேத்தா. அந்த புகழ்தான் ஹர்ஷத் மேத்தாவின் மோசடி பக்கத்தை வெளி உலகிற்கு காட்டிக் கொடுக்கவும் செய்தது. சாதாரண காசாளராக இருந்து பங்குச்சந்தையின் சூப்பர் ஸ்டாராக மாறிய ஹர்ஷத் மேத்தாவின் புகழ் அவரது கண்களை மறைக்க ஆரம்பித்த அதே நேரத்தில் அவரது ஆணி வேரையே அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தனர் பொருளாதார வல்லுநர்களும் ஊடக உலகினரும். இது எதுவுமே தெரியாத மேத்தா அப்பொழுதுதான் உலக சந்தையிலேயே புதிதாக அறிமுகமாகியிருந்த டொயோட்டா லெக்சஸ் ரக காரை இறக்குமதி செய்து பந்தாவாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் தலைமை அலுவலகத்திற்கு வந்து போய் கொண்டிருந்தார். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அலுவலகத்திற்கும் மேத்தாவுக்கும் அப்படி என்னதான் தொடர்பு என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த இளம் பெண் பத்திரிகையாளர் சுசிதா தலாலுக்கு லேசாக பொறிதட்டியது. அப்படி ஆராயத் தொடங்கிய போதுதான் பல்வேறு கேள்விகளுக்கும் வெளிச்சம் பரவ ஆரம்பித்தது. ஆய்வில் கிடைத்த தகவல்களை திரட்டி 1992 ஏப்ரல் 23 டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் ஒரு கட்டுரை எழுதுகிறார் சுசிதா தலால். அவர் எழுதிய கட்டுரை மேத்தாவின் வாழ்க்கையை புரட்டி போடும் என்று சுசிதா தலாலே கூட நினைத்திருக்கவில்லை. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் பல கோடி மதிப்புள்ள அரசு கடன் பத்திரங்கள் மாயமாய் மறைந்து போனது குறித்து கேள்வி எழுப்பிய தலால் அதற்கும் ஹர்ஷத் மேத்தாவிற்குமான தொடர்புகளை அம்பலப்படுத்த ஆடிப்போனது பங்குச்சந்தை உலகம். அரசு வங்கிகளிலிருந்து தவறான முறையில் பெற்ற பணத்தை பங்குச்சந்தையில் முதலீடு செய்தது குறித்தெல்லாம் ஆதாரங்களுடன் புட்டு வைக்க வணிக உலகத்திற்கு ஒரு கணம் தலையே சுற்றிவிட்டது. இந்திய பங்குச்சந்தையில் அதுவரை நினைத்து கூட பார்த்திட முடியாத ஊழல் இது. உடனே விழித்து கொண்டது புலனாய்வு அமைப்பு. அத்துடன் மிரண்டு போயிருந்த நரசிம்மராவ் அரசும் உடனே விசாரணையை முடுக்கிவிட்டது. வணிக ரீதியிலான வார்த்தைகளை பயன்படுத்தி சொன்னால் நிதி நிறுவனங்களும் வங்கிகளும் கடன் வாங்கவும் கடன் கொடுக்கவும் ஏற்படுத்தப்பட்ட சந்தைதான் பங்குச்சந்தை. ஒரு வகையில் பணத்தை பரிமாறிவிடும். கால் மணி, டேர்ம் மணி, டீபில்ஸ், ரெப்போ என பல்வேறு வகைகளில் வர்த்தகம் நடைபெறும். ஆனால் இந்த முறைகளில் எது சிறப்பு, எது பாதுகாப்பு என்பது பற்றியெல்லாம் அதி உயர் வணிக சிந்தனை கொண்டவர்களுக்கு மட்டுமே தெரிவது சாத்தியமாகும். அப்படித்தான் ரெப்போவில் இருந்த பல ஓட்டைகள் ஹர்ஷத் மேத்தாவால் வெளி உலகிற்கு தெரிய ஆரம்பித்தது. பத்திரங்களை விற்றவர்கள் பத்திரங்களை நேரடியாக வாங்குபவர்களிடம் கொடுக்காமல் தரகர்களிடம் கொடுக்க தொடங்கினார்கள். அதைப் போலவே பணத்திற்கான காசோலை நேரடியாக பத்திரங்களை விற்றவர்களிடம் செல்லாமல் தரகர்கள் வழியாக செல்லத் தொடங்கியது. இவ்வாறு பத்திரங்களும் காசோலைகளும் தரகர்கள் மூலமாகவே வங்கிகளுக்கு செல்வது சாதாரண விதிமீறல் என்பதாகவே பலரும் நினைத்து கொண்டிருந்த போது ஹர்ஷத் மேத்தாவின் கிரிமினல் மூளை இதில் உள்ள ஓட்டைகளை கூர்ந்து கவனித்து அதை தனக்கான வாய்ப்பாக மாற்ற ஆரம்பித்துக் கொண்டது. அதாவது தனக்கு வரும் ஒரு நிறுவனத்தின் பணத்தை தன் வங்கி கணக்குக்கு கொண்டு சென்று பிறகு குறிப்பிட்ட கம்பெனிக்கு மாற்றுவது. இதற்குள் அனைத்து வேலைகளும் நடந்து முடிந்துவிடும். இதற்காகத்தான் திட்டமிட்டு பங்குகளின் விலை உயர்த்தப்பட்டு பூதாகரமாக்கப்பட்டது. ஹர்ஷத் மேத்தா இந்தியாவின் மிக பிரபலமான பங்குதாரராக உருமாறிய கதைக்கு பின் அரசியல்வாதிகளின் ஊழல் போல் வெறும் வில்லத்தனம் மட்டுமல்ல, தன் மூளையை பயன்படுத்தி இந்திய பங்கு சந்தையிலும் பணச்சந்தையிலும் இருந்த பல ஓட்டைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பல பங்குகளை விலை உயரச் செய்த சாதுரியத்துடன் செயல்பட்டிருந்தார். 200 ரூபாய் மட்டுமே மதிக்கத்தக்க ஏசிசி நிறுவன பங்குகளை சுமார் 10,000 ரூபாய்க்கு அதிகரிக்க செய்தது. ரிலையன்ஸ், டிஸ்கோ, வீடியோகான் உள்ளிட்ட பங்குகளின் விலையை உயர்த்தியது என மேத்தாவின் கதை ஒரு திரைப்படத்திற்கான சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தினாலும் அதன் பின்விளைவு மிகவும் மோசமாக இருந்தது. இந்திய பங்குச்சந்தை குறியீட்டின் சுமார் 40% அளவிற்கு சரிவடைந்தது. இப்படி விலை உயர்த்தப்பட்ட பங்குகளாக அறிவிக்கப்பட்டவை வர்த்தகத்திற்கு தகுதியற்றவையாக அறிவிக்கப்பட்டன. ஏன், பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்ட தரகர்கள் பலருக்கு கோடிக்கணக்கில் ஏற்பட்ட நஷ்டத்திலிருந்து மீள முடியாமல் தற்கொலை செய்து கொண்டதும் அரங்கேறியது. பங்குச்சந்தை மோசடியில் கிடைத்த பணத்தில் சொகுசு வாழ்க்கை, வெளிநாட்டு கார்கள், மும்பை ஓர்லி கடற்கரையில் சொகுசு வீடுகள், அரசியல் தலைவர்கள் விஐபிக்களுடன் விருந்துகள், கூட்டங்கள் என அனைத்திலும் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட ஹர்ஷத் மேத்தா அரசுக்கு முன்கூட்டியே 26 கோடி ரூபாய் வரி செலுத்தி தன்னை கவனிக்கத்தக்க நபராக காட்டிக்கொண்டாலும் பங்குச்சந்தையில் ஏற்பட்ட முன்னேற்றம் இயல்பானது அல்ல, அது செயற்கையானது என தெரிய தொடங்கவே செய்தது. அப்படி மத்திய அரசின் விசாரணை முகமையின் காதுகளை மோசடி எட்டிய போது கைது செய்யப்பட்டிருந்தார் ஹர்ஷத் மேத்தா.
அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சுமார் 8000 கோடி ரூபாய்க்கு போலியான வங்கி ஆவணங்களை கொடுத்து பங்குகளில் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வழக்கில் ஜாமீனில் வெளிவந்த ஹர்ஷத் மேத்தா முன்வைத்த குற்றச்சாட்டு நாட்டையே உலுக்கியது. ஆம், பிரதமர் நரசிம்மராவ் 1 கோடி ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றிருக்கிறார் என்பதுதான் அந்த குற்றச்சாட்டு. எல்லோருக்கும் பேரதிர்ச்சி. அது யாரும் எதிர்பாராத செய்தி. நரசிம்மராவெல்லாம் இந்த விவகாரத்தில் பேசவே மாட்டாரு, அவருக்கும் தொடர்பு இருக்கிறது என ஹர்ஷத் மேத்தாவுக்காக வாதாடிய வழக்கறிஞர் ராம்ஜெத் மலானி பேட்டியளிக்க தூக்கி வாரி போட்டது. அப்போது மத்திய அமைச்சராக இருந்த ப. சிதம்பரமும் அவரது மனைவியும் வாங்கிய ஃபேர் குரோத் ஃபினான்சியல் சர்வீசஸ் லிமிடெட் நிறுவனத்திற்கும் ஹர்ஷத் மேத்தாவுக்கும் தொடர்புள்ளது என குற்றச்சாட்டு எழ குற்றச்சாட்டை நிரூபிக்க சொன்னதோடு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறினார் ப. சிதம்பரம். மேத்தாவின் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றங்களால் தள்ளுபடி செய்யப்பட்டன என்றாலும் அவை ஏற்படுத்திய தாக்கம் அனல் காற்றுக்கு ஈடானது. இதற்கிடையே 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புதிய வழக்கு ஒன்றில் ஹர்ஷத் மேத்தா சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அவரது சகோதரர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். தங்களிடமிருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான பங்கு பத்திரங்கள் தொலைந்து விட்டதாக விசாரணையில் தெரிவித்தனர். இந்த வழக்கில் நீதிமன்றம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அளித்தது. ஆனால் தண்டனையை முழுமையாக அனுபவிக்கும் முன்பே கடந்த 2001ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி நெஞ்சு வலிப்பதாக காவலர்களிடம் கூறி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ஹர்ஷத் மேத்தா யாருமற்ற நிலையில் நாற்காலியில் அமர்ந்தபடியே உயிரிழந்திருந்தார். தனி மனிதர்கள் தமது மூளையை பயன்படுத்தி மோசடி செய்கிறார்கள் என்றார். ஆட்சி அதிகாரம் படைத்தவர்கள் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி ஏமாற்றுகின்றனர். ஆக மோசடி என்பது தொடர்ந்து நடைபெறும் ஒன்றாகவே இருந்தாலும் அடுத்த சில நாட்களில் அது டீக்கடை செய்தி என்ற அளவிலேயே நின்று விடுவதுதான் வியப்பானது.